வீட்டிலேயே சாப்பிங் போர்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் வெளியே போய் வுட்டன் பிளாஸ்டிக்கில் வந்து சாப்பிங் போர்டு வாங்குறீங்க? ஆமாங்க, வீட்டிலேயே எல்லார்ட்டையும் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பெரிய தட்டை எடுத்து நான் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிங் போர்டை வந்து மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா வுட்டு அப்படிங்கும்போது நாம் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள அதில் ஃபங்கஸ் ஏறிடும். அதை பார்த்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்புறம் அதை ரீப்ளேஸ் பண்ணுவேன். அல்லது பிளாஸ்டிக் அப்படின்னா கூட 2 வாட்டி காய்கறி கட் பண்ணுறதுக்குள்ள அதில் உள்ள பிளாஸ்டிக்லாம் உரிய ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ஹெல்த்துக்கு நல்லதில்லை. வுட்டே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்துட்டு அப்போ தான் தோணுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பெரிய பிளேட் இருந்துச்சு அப்படின்னா சின்ன பிளேட்டில் கூட வெட்டலாம். நான் ஜஸ்ட் எங்கள் வீட்டில் உள்ள பெரிய பிளேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பெரிய பிளேட்டுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு காய்கறியாக கட் பண்ணி ஒவ்வொரு கிண்ணத்தில் வைக்கிற தேவையில்லை. காய்கறி வெட்டுறோம் அப்படிங்கிற டைமில் இதை எடுத்துட்டிங்க அப்படின்னா எல்லா காய்கறியும் இப்படி ரவுண்டாக வெட்டி வச்சுட்டு சமைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதோட மெயின்டெனன்ஸ் கூட ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் நம்ம தட்டாக கழுவி வச்சா போதும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.